பஜ்ஜி செய்கிறதுக்கு 5 மிளகாய் எடுத்து வச்சுருக்கேன். இப்போ இந்த மிளகாயெல்லாம் குறுக்கால 2ஆக கீறிக்கலாம். சின்னதாக இருந்தால் அப்படியே போட்டுக்கலாம். இது கொஞ்சம் பெருசாக இருக்கிறதுனால நடுவில் 2ஆக கீறி போட்டுக்கலாம். காம்போடையே கீறிக்கலாம், காம்பு இருந்தால் பரவாயில்ல. இப்போ உள்ளே இருக்கிற விதையெல்லாம் எடுத்துடலாம். விதை இருந்தால் குழந்தைங்க சாப்பிட்றப்ப ரொம்ப காரமாக இருக்கும். அதனால் எல்லா மிளகாயிலையும் விதையை எடுத்து வச்சிடலாம். எல்லா மிளகாயும் இந்த மாதிரி ரெடி பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. அப்புறம் ஒரு பவுலில் 1 கப் கடலை மாவு, 3 ஸ்பூன் அரிசி மாவு, 1 ஸ்பூன் மிளகாத்தூள், உப்பு தேவையான அளவு போட்டுக்கோங்க. 1/4 ஸ்பூன் ஆப்ப சோடா போட்டுக்கோங்க. கொஞ்சம் பெருங்காயத்தூள் போட்டு எல்லாம் ஒரு தடவை நல்லா கலந்து விட்டுக்கோங்க. கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி கட்டி இல்லாமல் நல்லா கரைச்சிக்கோங்க. ரொம்ப திக்காகவும் இல்லாமல் தண்ணியாட்டமும் இல்லாமல் இந்த அளவுக்கு கரைச்சி வச்சுக்கணும். அடுப்பில் ஒரு தவா வச்சு பஜ்ஜி சுட தேவையான அளவு எண்ணெய் ஊற்றி வச்சுக்கோங்க. எண்ணெய் சூடானதும் கலந்து வச்ச மாவில் ஒவ்வொரு மிளகாயாக டிப் பண்ணி எண்ணெயில் போட்டு பொரிச்சிக்கோங்க. பஜ்ஜி ஒரு பக்கம் செவந்ததும் இன்னொரு பக்கம் திருப்பி போட்டுக்கோங்க. இப்போ சுவையான மிளகாய் பஜ்ஜி தயாராகிடுச்சு. நீங்களும் இதை வீட்டில் செஞ்சு பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மதி ஃபுட்ஸ்க்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள்.